ஜெயா குடும்பம் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் எங்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு உள்ள வீடியோ பொறுத்த வரைக்கும் விக்கல் அப்படிங்கிறது நமக்கு அடிக்கடி வந்து போகும் மனுஷங்களது. அந்த விக்கல் வர்றப்போ விக்கலை நம்ம எப்படி கட்டுப்படுத்துறது, விக்கலை கட்டுப்படுத்த என்னென்ன வழிமுறைகளை செய்யலாம் அப்படிங்கறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். பொதுவாக விக்கல் எதனால வருதுன்னு சொன்னா, மார்புக்கும் குடலுக்கும் இடைப்பட்ட ஒரு ஜவ்வு உதர விதானம். இந்த உதர விதானம் ஜவ்வு இப்படி சுருங்கி விரிகிறதுனால நமக்கு விக்கல் ஏற்படுது. இந்த விக்கலை எளிய முறையில போக்குறதுக்கு எப்படி செய்யணும் அப்படிங்கறத நான் சொல்றேன். உங்களுக்கு பொதுவாக காரமான உணவுகளையோ அல்லது சூடான உணவுகளையோ நம்ம உட்கொள்ளும் போது நமக்கு விக்கல் ஏற்படுது. அப்படி விக்கல் வர்றப்போ நீங்க குளிர்ந்த தண்ணீர் ஒரு கப்பு அல்லது 1.5 டம்ளர் ஃபாஸ்டா குடிச்சீங்கன்னு சொன்னாக்கி உங்களுக்கு விக்கல் வராது. ஒண்ணு. ரெண்டாவது நீங்க பிராணாயாமம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது மூச்சை கொஞ்ச நேரம் உள்ள இழுத்து அப்படியே அடக்கிக்கிட்டு அப்படியே மூச்சு விடாம கொஞ்ச நேரம் இருந்துட்டு திருப்பி விட்டீங்கன்னா இப்படி ஒரு 2-3 தடவை அதை பண்ணீங்கன்னு சொன்னா, மூச்சை கட்டுப்படுத்தி கொஞ்ச நேரம் வச்சுக்கிட்டோம்னு சொன்னாலே அந்த விக்கல் சரியாகும். ரெண்டாவது மாதிரி. மூணாவது என்னன்னு சொன்னாக்கி தும்மலை வர வைக்கணும். தும்மல் வர வைக்கிறது அப்படின்னு சொன்னாக்கி மிளகாவத்தல ஒரு குச்சியில குத்தி அதை அடுப்புல சூடு பண்ணி அந்த சூடு பண்ணப்பட்ட மிளகாவத்தல இருந்து வரக்கூடிய அந்த வாசத்தை சுவாசிச்சோம்னா நமக்கு தும்மல் வரும். தும்மல் வரும்போது விக்கல் அரெஸ்ட் ஆயிடும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா, ஊமத்தங்காய் இருக்குல்ல, ஊமத்தங்காயும் எலுமிச்சங்காயையும் சம அளவு எடுக்கணும். 3 ஊமத்தங்காய் எடுத்துக்கணும்னா 3 எலுமிச்சங்காய் எடுக்கணும். இந்த ரெண்டையும் சம அளவு எடுத்து அதை ஒரு சட்டியில போட்டு நல்லா பொடிச்சு நல்லா வறுக்கணும். அது கறியாகிற அளவுக்கு வறுக்கணும். ஆனா அது கரிஞ்சு போகக்கூடாது. சுத்தமா கறியாகிற அளவுக்கு நல்ல கரப்பாகிற வரைக்கும் வறுத்து இது கூட தேன் கலந்து தினமும் ஒரு குன்னிமுத்துக்கு அளவு அந்த பொடி எடுத்து அது கூட தேன் கலந்து குடிச்சிங்கன்னு சொன்னாக்கி விக்கல் வராம இருக்கும். அடுத்தது புதினா கீரை நம்ம சமையல் யூஸ் பண்றோம் இல்லையா, அந்த புதினா கீரை வேரோட புடுங்கி எடுத்து அதை உலர்த்தி அது கூட திப்பிலி சேர்த்து பொடிச்சு தூள் பண்ணி அந்த தூள் கூட தேன் கலந்து குடிச்சோம்னு சொன்னா நமக்கு விக்கல் வராது. அதுக்கு அடுத்தது ஆளி விதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆளி விதையை தண்ணீர்ல ஒரு நாளைக்கு முன்னாடி ஊற வச்சு அதை திருப்பி தண்ணீரை வடிகட்டிட்டு அதை நல்லா பொடி பண்ணி அந்த பொடி கூட 8 மடங்கு தண்ணீர் சேர்க்கணும். இப்போ ஒரு இந்த அளவுக்கு நீங்க எடுத்திருக்கீங்கன்னு சொன்னா அதுக்கு 8 அளவு நீங்க தண்ணீர் சேர்த்து அதை கொதிக்க வச்சு அந்த தண்ணி கூட தேன் கலந்து ஒரு 4-5 நாள் குடிச்சோம்னு சொன்னாலும் அடிக்கடி விக்கல் இருக்குன்னு சொன்னா அந்த விக்கல் அரெஸ்ட் ஆகும். இன்னொரு எளிய வழி என்னன்னு சொன்னாக்கி, கடுகை அரைச்சி அதை ஒரு துணிக்கு மேல அந்த கடுகு அரைச்ச தூளை பரப்பி அதை நம்ம படுத்துட்டு நம்ம மார்பு குழி அந்த மார்புக்கு சென்டர் பக்கத்துல அந்த துணியை அப்படியே போர்த்தி வச்சுட்டு கொஞ்ச நேரம் படுத்துட்டு இருந்தோம்னு சொன்னாக்கி அந்த விக்கல் அப்படியே சரியாயிடும். இதோட இன்னொரு எளிய வழி, 2 வெங்காயத்தை வாயில போட்டு நல்லா மென்று சாப்பிட்டுட்டோம்னு சொன்னாலே, ஃபாஸ்டா மென்று சாப்பிட்டோம்னு சொன்னாக்கி அந்த எளிமையா வரக்கூடிய விக்கல் உடனே சரியாகும். சரி, விக்கல்லையும் அடுத்தால தொடர் விக்கல்னு சொல்லி இருக்கு. தொடர்ந்து விக்கல் இப்ப நான் சொன்னது அவ்வளவு எளிமையா விக்கல் வந்துன்னு சொன்னா அது உடனே சரியாகும். தொடர்ந்து விக்கல் தீராமலே இருக்குன்னு சொன்னா அதுக்கு சில வழிமுறைகள் இருக்கு. அதை அடுத்தால இப்ப பாக்கலாம். அதுக்கு என்னன்னு சொன்னா, ஒரு பிளாஸ்டிக் காகித பைக்குள்ள நம்ம மூக்கையும் வாயையும் வச்சு இப்படி போர்த்திட்டு அந்த இதுக்குள்ள கொஞ்ச நேரம் நம்ம ஃபாஸ்டா சுவாசிச்சு விட்டோம்னு சொன்னா போதும் நமக்கு அந்த தொடர் விக்கல் அப்படியே நின்றோம். அதுக்கு அடுத்தது ஒரு கட்டி ஐஸ் நம்ம வாயில போட்டுக்கிட்டோம்னு சொன்னாக்கி அந்த ஐஸ் கட்டி நம்ம வாயில போட்ட உடனே கொஞ்ச நேரத்துல தொடர் விக்கல் சரியாயிடும். அதுக்கு அடுத்தது கருஞ்சீரகம் கேள்விப்பட்டிருப்பீங்க. பெருஞ்சீரகம் நம்ம கரைக்கி போடுற சீரகம், இதே மாதிரி ஒரு கருஞ்சீரகம் ஒன்று இருக்கு, கருப்பு கலர்ல இருக்கும். அந்த கருஞ்சீரகத்தை பொடிச்சு அது கூட அந்த கருஞ்சீரக பொடி ஒரு கரண்டி எடுத்து அந்த ஒரு கரண்டி கருஞ்சீரக பொடி கூட 100 மில்லி அளவு மோர் கலந்து குடிச்சிங்கன்னு சொன்னாலும் தொடர் விக்கல் கட்டுப்படுத்தப்படும். இன்னொரு எளிய முறை, 1 ஸ்பூன் சர்க்கரை எடுத்து வாயில போட்டுட்டு அதை கடிக்க கூடாது, கடிச்சு பொடியாக்க கூடாது. அப்படியே வாயில போட்டு அப்படியே படக்கி முடிக்கிட்டீங்கன்னு சொன்னா போதும் விக்கல் சரியாயிரும். அடுத்த பாயிண்ட், வெங்காயத்தை நெய்யில போட்டு பொடிச்சு அதை நல்ல பொடியாக்கி அதுல ஒரு கரண்டி எடுத்து பால்ல மிக்ஸ் பண்ணி நம்ம அப்படியே ஒரு 2-3 நாள் குடிச்சோம்னு சொன்னாக்கி நமக்கு தொடர்ச்சியா வரக்கூடிய விக்கல் சரியாகுது. இன்னொரு வழி, தனியா சுத்தமான நெய்யை 1 ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் அப்படியே வாயில போட்டு விளங்கணும்னு சொன்னா அது தொடர்ச்சியா வரக்கூடிய விக்கல் சரியாகுது. இன்னொரு எளிய முறை விக்கலை கட்டுப்படுத்துறதுக்கு, நம்ம 2 காதையும் நம்ம கைகளால இந்த மாதிரி 2 காதையும் பொத்திட்டு மூச்சை கொஞ்ச நேரம் அப்படியே அடக்கி வச்சிங்கன்னு சொன்னா போதும். நம்ம எவ்வளவு நேரம் மூச்சை அடக்க முடியுமோ அந்த அளவு நேரத்துக்கு நம்ம 2 காதையும் கைகளால பொத்திக்கிட்டோம்னு சொன்னா விக்கல் உடனே சரியாகும். அடுத்தது, ஒரு துண்டு சுக்கையும் நம்ம எந்த அளவு சுக்கு எடுத்தோமோ அதே அளவு லவங்கப்பட்டையும் எடுத்து 2ஐயும் பொடி செய்து அதை தேன்ல கலந்து குடிச்சாலும் நமக்கு விக்கல் உடனே சரியாகும். பொதுவாகவே தயிரை நம்ம உணவுல எடுத்துக்கிட்டோம்னு சொன்னாக்கி, மத்தியான வேலை உணவுல தயிர் நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னாக்கி நமக்கு விக்கல் அதிகமான அளவுக்கு வராமல் இருக்கும். ஸோ விக்கல் வர்றதுக்கு பல வழிகள் இருக்கு.
அது எந்த வழின்னு சொல்லி கண்டுபிடிச்சு நீங்க அந்த விக்கலை கட்டுப்படுத்துறதுக்கு நிறைய முறைகள் நாங்க சொல்லியிருக்கோம். இந்த முறைகள்ல நீங்க எதை செய்தாலும் விக்கல் உடனடியா சரியாகுங்கிறது நாங்களே கண்கூடா செஞ்சு பார்த்துருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நேரில் உங்களுக்கு யாருக்காவது தொடர்ச்சியா விக்கல் அப்படி கட்டுப்படுத்தப்படாமல் இருக்குன்னு சொன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே நேர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நேர்களே, FM 101ல நான் பேசின வீடியோ இப்போ டிஸ்பிளே ஆகிட்டு இருக்குது. இதை பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.